வெல்கம் டு ரீஷ்வா சமையல். இன்னைக்கு நம்ம சேனல்ல கோபி மஞ்சூரியன் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கோபி மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் காலிஃப்ளவர் வேணும். காலிஃப்ளவர் வந்து இன்றைக்கி நான் வந்து 200 கிராம் சின்ன பூ, ஓகேவா, அது வந்து நான் எடுத்துருக்கேன். 200 கிராம் ரொம்ப சின்ன பூவில் லைட்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் கொஞ்சமாக வந்து நம்ம சுடு தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்க தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் ஆட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா சுடுதண்ணில் போட்டோம்னா அது கொஞ்சம் க்ளீனாக நம்மளுக்கு கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூச்சிலாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம நம்ம சுடுதண்ணில் வச்சு இது பண்ணோம்னா கொஞ்சம் க்ளீன் ஆகிடும். அதுக்கு தான் வந்து சுடுதண்ணியில் வந்து நம்ம போடுறோம். நம்ம காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, சுடுதண்ணில் போட்டு எடுத்தாச்சு நம்ம காலிஃப்ளவரை. இப்போ நம்ம தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்ததுக்கப்புறமா பச்சை தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி ரொம்ப கோல்டு வாட்டர் கிடையாது, கொஞ்சம் லைட்டாக பச்சை தண்ணி. இப்போ நம்ம காலிஃப்ளவரை சுடுதண்ணில் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அது பச்சை தண்ணிலே போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இதில் மசாலா போட்டு பிரட்டிடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் 1/2 ஸ்பூன் வந்து மிளகாப்பொடி, 1/2 டீஸ்பூன் அளவு சிக்கன் பொடி. இது வந்து ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணால் வேணாட்டி ஒரு பிரச்சனை கிடையாது, லைட்டாக டேஸ்ட்டாக இருக்கும்ல சிக்கன் மாதிரி டேஸ்ட் வரதுக்காக. தேவையான அளவு சால்ட், ஒரு பிஞ்ச் அளவு கேசரி பொடி, அதாவது கலருக்காக தான் நம்ம லைட்டாக இது வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக கஸ்தூரி இலை. இது போடாட்டி ஒரு பிரச்சனை கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நான் ஆட் பண்ணுறேன். இது உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்புறமா இந்த காலிஃப்ளவரில் வந்து ஒரு கைப்பிடி அளவு மைதா எவ்வளோ போட்டோமோ அதே அளவு கார்ன்ஃப்ளவர், அப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு. இது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக இது கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து இதை பிரட்டிக்கலாம். இப்போ மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டியாச்சு. பிரட்டினதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் எல்லா மசாலாவும் நல்லா நம்மளோட காலிஃப்ளவருக்குள்ளே போகும். ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவரை போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப ஹைலேயே வச்சுக்காம ரொம்ப லோலேயே வச்சுக்காம கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் வந்து நல்லா பொரிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சட்டியில் எண்ணெய் வடிகிறதுக்காக நம்ம மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மஞ்சூரியன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை எப்படி கட் பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 2ஆக இருக்கும்ல அதை வந்து பிரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. நோட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மஞ்சூரியன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காய்ச்சதுக்கு அப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 பல் பூண்டு இந்த மாதிரி நச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி ஆக்சுவலாக நம்ம வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுவோம். இப்போ எதுக்கு ஆட் பண்ணலன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரை பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதில் நம்ம வந்து மசாலா பரட்டையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்ல, அதனால தான் நம்ம மஞ்சூரியனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை. அடுத்தது 1 கப் கேப்சிகம், அதாவது நம்ம எடுத்திருக்க அளவு காலிஃப்ளவருக்கு வந்து ஒரு காலிஃப்ளவரில் ஒரு கேப்சிகம்னா 1/2 கேப்சிகம் போதும். கொஞ்சமாக சால்ட், தேவையான அளவு உப்பு. சால்ட் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ்.
டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக சோயா சாஸ். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவர் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர். இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்சாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது வந்து நம்ம ஆல்ரெடி திரட்டி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணது. மிக்ஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லித்தழை. அவ்வளோதான், நம்மளோட மஞ்சூரியன் இப்போ ரெடி. நம்மளோட கோபி மஞ்சூரியன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அப்படியே டேஸ்ட்டாக தெரியுது, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வாவ், ரியலி டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம கடையில் வாங்குற மாதிரியே அப்படியே நம்ம டேஸ்ட்டாக கோபி மஞ்சூரியன் செஞ்சாச்சு. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் ரேஷ்மா சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் பாய்.